தோழி இந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டோட ஞாபகம் வந்திருக்கும் இல்லையா? அவங்க பேர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கதையில் 2 தோழிகள் இருக்காங்க. அவங்க பேர் சத்யா அண்ட் நித்யா. இவங்க பேர் ரைமிங்காக இருக்கு, அதனால மட்டும் ஃப்ரெண்ட்ஸாக இல்லைங்க. அவங்க ஸ்கூலில் படிக்கும்போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இன்ஜினியரிங் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறாங்க. படிப்புலையும் 2 பேரும் சுட்டி தான். நித்யா தன்னோட மனசில் புலம்பிக்கிட்டே ஷேர் ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருந்தா. இந்த சத்யா நேற்றுல இருந்து பேசவே இல்லை. அவளுக்கு என்னதான் கோவமோ தெரியல. கொஞ்சம் அவ நேற்று பிஹேவ் பண்ணது சைல்டிஷாக இருந்தாலும் இன்னைக்கு போய் அவகிட்ட பேசி அவளை சமாதானப்படுத்தணும். தன் மனதுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு வேக வேகமாக காலேஜ் வாசலில் இறங்கினாள் நித்யா. சத்யா நித்யாவுக்காக காத்துட்டு இருந்தா ஹால் டிக்கெட்டோட. ஹால் டிக்கெட் வாங்கிட்டியா என்று கேட்ட நித்யா, ஆமாம் வாங்கிட்டேன், உனக்கும் பிரியாவுக்கும் சேர்த்தே வாங்கிட்டேன். பாரு என்னாச்சு, நேற்று என்னமோ நான் பேசலைன்னு கோவப்பட்டு போனேன், இன்னைக்கு என்னடான்னா அவளுக்கும் சேர்த்து ஹால் டிக்கெட் வாங்கி வச்சிருக்க. ஆமாம், நேற்று நான் நின்றுக்கிட்டே இருந்தேன், என்னை நீ கண்டுக்கவே இல்லை, அவளோடைய ப்ராஜெக்ட் விஷயமா பேசிக்கிட்டே இருந்த, அதுதான் கொஞ்சம் சின்ன கோவம். ஆனால் அவளுக்கும் உன்னைய பிடிச்சிருக்கு தானே, அப்போ அவளும் எனக்கு ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொன்னான். இதுக்கு தாண்டி இந்த மொசக்குட்டி செல்லத்தை எப்போவுமே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கட்டி அணைத்தாள் நித்யா. அப்போது பிரியாவும் அங்கே வந்தா. 3 பேரும் சேர்ந்து கேன்டீன் போனாங்க. இப்படி ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் நட்பு உறுதியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த குட்டி ஸ்டோரியை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எந்தன் முகம் காட்டும் புன்னகைகள் தீட்டும் மனதின் கண்ணாடி நீயே, என்னை போலே ஏற்றுக்கொண்டதாலே எதிரொலியாகிடுவாயே. கண்டதை பாடவும் கண்மூடியாடவும் என் துணையாகிட வந்தாயே. சண்டைகள் போடவும் பின் வந்து கூடவும் 1000 காரணம் தந்தாயே. வண்ணங்கள் நானே நீ தூரிகையே, எந்த நண்பியே நண்பியே, என்னை தீரக்கும் அன்பியே, எந்த நண்பியே